குறைஞ்சது 2 மணி நேரமா சுத்தி ஒரு ஸ்பாட்ட கண்டுபிடிச்சோம். இது எங்க ஊர் பக்கத்திலேயே தான் இருக்கு. இந்த ஸ்பாட்ல மீன் இருக்குமா? இருக்காதான்ற டவுட்ல எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் சண்டை ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் காஸ்டிங் பண்ணி பார்ப்போம் சொல்லிட்டு அவன் இறங்கி அடிச்சான். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே ஒரு மீன் வந்து அடிச்சிடுச்சு. அதே சைஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 3 மீன் அடிச்சோம். இப்போ மாப்பிள மீன தூக்கி போட்டதுக்கப்புறமா அந்த மீன எடுத்துட்டு நான் அந்த ஸ்பாட்டுக்கு போறேன். அங்க ஒரு சின்ன ஒரு போர் செட் ஒண்ணு இருக்கு. அந்த போர் செட் பக்கத்துல கொஞ்சமா தண்ணி இருந்தது. நாங்க கேரி பேக் எதுவும் கொண்டு வராத காரணத்தினால அந்த தொட்டியில எடுத்துன்னு போயிட்டு தொட்டியில சின்னத ஒரு பள்ளம் மாதிரி அந்த இடத்துல வந்து இந்த மீனை எடுத்துன்னு போய் சேஃப்டியா எடுத்துன்னு போய் விட்டுட்டேன். பட் தண்ணி இல்லாததுனால அந்த போர் லைட்டா ஓப்பன் பண்ணி கயனிக்காரருக்கு தெரியாம லைட்டா ஓப்பன் பண்ணி தண்ணியும் விட்டேன். ஆனா அந்த மீன் தண்ணி இருக்கிறத விட்டுட்டு கரைக்கு தான் வர ஆரம்பிச்சது. அந்த 3 மீனை விட்டதுக்கப்புறமா பக்கத்து குட்டிக்காக நான் போயிருந்தோம். அங்கே குட்டி மீனுங்க நிறைய இருந்தது. அந்த குட்டி மீனுங்க இங்கே ஏன் சுற்றிக்கிட்டு இருக்குன்னா, அம்மா மீன் என் கூட இருந்த என் மாப்பிள்ளை பிடிச்சிட்டான். ஸோ அந்த மீனை பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருந்ததுனால, நாங்கள் பிடிச்ச அந்த பெரிய மீனையும் கொண்டு வந்து அந்த இடத்துல விட்டுட்டோம். அந்த மீனை இப்போ மாப்பிள்ளை கொண்டு வரான் பாருங்க. கிட்டத்தட்ட 1 கிலோ சைஸ் இருக்குங்க. இந்த மீனை வந்து மாப்பிள்ளை சரி நமக்கு மீன் இல்லைன்னா பரவாயில்ல, குட்டி மீன் இருக்கிற இடத்துல இனப்பெருக்கத்துக்காக கண்டிப்பாக பெரிய மீன் இருக்கணுன்றதுனால என் மாப்பிள்ளை அந்த மீனை விட்டான். ஆனால் கடவுள் செஞ்ச புண்ணியம் அடுத்த நிமிஷமே ஒரு 1/2 கிலோ சைஸில் ஒரு மீன் ஒன்று அடிச்சுது. ஸோ இந்த மீனை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபுல்லாக அடி வயிறு வரைக்கும் இந்த ஃப்ராகை வந்து மீங்கிடுச்சு. இந்த ஃப்ராக் எடுக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு போதும்னு ஆயிடுச்சு. இந்த மீனோட கண்ணை பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருந்தது. பட் இருந்தாலும் மீன் பிடிக்கிறது நம்ம ஹாபின்றதுனால எதுவும் பண்ண முடியாது. ஸோ ஒன்று அடித்தா தான் ஒன்று சாப்பிட முடியுன்ற லெவலில் இந்த மீனை நாங்கள் கொண்டு போயிட்டோம் வீட்டுக்கு. அந்த ஃப்ராகை எடுக்கவே ரொம்பவே கஷ்டப்பட்டோம். இந்த ஃப்ராக் என்ன ஃப்ராக்னு பார்த்தீங்கன்னா சிஎம்எக்ஸோட பிராண்டு. கத்திரிக்காய் பூ கலரில் இந்த ஃப்ராகை நாங்கள் வாங்கியிருந்தோம். பர்பிள் கலரில் சொல்லப்போனால். அதுக்கப்புறமா 1 கிலோ சைஸில் ஒரு மீன் அடிச்சது. இந்த எங்களால் ரெக்கார்ட் பண்ண முடியல மீன் அடிக்கும்போது. கிட்டத்தட்ட அந்த மீனை விட இது பெரிய சைஸ் இது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.